வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கரும்பு முருங்கை கன்றுகள் தாங்க. கரும்பு முருங்கை அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முருங்கையில் 3 ரகம் இருக்குங்க. செடி முருங்கை, மரம் முருங்கை மற்றும் கரும்பு முருங்கை. இந்த கரும்பு முருங்கை பார்த்திங்க அப்படின்னா காய் மற்றும் கீரை ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3 மாதங்கள்லேருந்தே காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நீங்கள் வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், ஒரு குறைவான இடம், க்ரோ பேக்கோ இல்லை ஒரு தொட்டியோ இது போல் இருந்தாலே போதுங்க. தாராளமாக இந்த கன்றுகள் நீங்கள் வளர்க்கலாம். இந்த கரும்பு முருங்கை நீங்கள் எங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொரியர் மற்றும் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்குங்க. நிறைய ஃபோட்டோஸ் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து கஸ்டமர் வாங்கியிருக்க கரும்பு முருங்கை, அதை எப்படி பிளான்டிங் பண்ணியிருக்காங்க, ரிவ்யூஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ உங்களுக்கும் இது போல் கரும்பு முருங்கை செடிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்கோங்க. தேங்க்யூங்க.